ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு P&P என்டர்டைன்மெண்ட். இன்றைக்கி நம்ம சேனலில் கேரட்டு கடல் பாசியும் வச்சு செய்யக்கூடிய ரம்ஜான் ஸ்பெஷல் ஸ்வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். 2 பெரிய சைஸ் கேரட் எடுத்திருக்காங்க. கிராம் கணக்குப்படி பார்த்தோம்னா ஒரு 150 கிராம் வருங்க கேரட்டோடைய அளவு. 2 பெரிய சைஸ் கேரட்டையும் தோல் நல்லா சீவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போலவே நல்லா கட் பண்ணி எடுத்த பின்னாடி கேரட்டுகளை ஒரு மிக்ஸிங் ஜாரில் போட்டுங்க. நல்லா நைஸாக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு பக்குவம் இருக்கணுங்க. வேறு ஒரு பவுலுக்கு வந்துங்க அரைச்ச கேரட்டுகளை மாற்றிக்கலாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய்களை மிக்ஸி ஜாரில் போட்டு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்ச பிறகாடி நம்ம வடிகட்டி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலுன்னு வச்சு இந்த மாதிரி வடிகட்டுறதுக்கு சல்லி வச்சு நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சு வடிகட்டிக்கோங்க. ஒரு டைம் வடிகட்டி மறுபடியும் தண்ணி சேர்த்து அரைச்சி மறுபடியும் நான் 2 டைம் வடிகட்டி எடுத்துருக்கிறேங்க. சுமார் 200 ml தேங்காய் பால் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சி வந்த பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கேரட் பேஸ்ட்டை உள்ளே ஊற்றிக்கலாங்க. உள்ளே ஊற்றின பின்னாடிங்க நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்தளவுக்கு நல்லா கலந்து கொடுக்கணும். அதாவது கேரட் இருக்கிற தண்ணியில் நம்மளுக்கு இஞ்சி இருந்துங்க. இப்போ இஞ்சி இந்த அளவுக்கு வந்த பின்னாடி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துடணும். கலந்து கொடுத்த பின்னாடிங்க நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணுன்னா தேங்காய் பால் இருக்குது பார்த்திங்களா, நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் பால் உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டே வாங்க. தேங்காய் பால் ஊற்றி இந்த அளவுக்கு கலந்து கொடுத்த பிறகு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம கடல் பாசி ஆட் பண்ணிக்கலாங்க. கடல் பாசிங்கிறத ஆஹார் ஆஹார்னு கூட சொல்லுவாங்கங்க. இப்போது சின்ன சைஸ் கடல் பாசி இருக்கனால நான் அப்படியே போட்டேங்க. பெரிய சைஸாக இருந்தால் நீங்கள் பாதி போட்டிங்கன்னா போதும். கடல் பாசி சேர்த்துன பிறகுங்க நல்லா இது போலவே கலந்து கொடுத்துட்டே வாங்க. கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கு கடல் பாசியெல்லாம் கரைஞ்சி வந்துடுங்க. இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்துறதுனால நம்மளுக்கு ஸ்வீட்னஸ் நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால தான் உப்பு சேர்த்திருக்கோம். உப்பு சேர்த்துன பிறகுங்க இந்த அளவுக்கு கிளறி கொடுத்துட்டே வாங்க. நம்ம இந்த ரெசிபிக்கு ஆயில் எதுவுமே ஆட் பண்ணாமல் தான் செய்கிறோம். செம டேஸ்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா ஓரளவுக்கு திக்னஸ் ஆகிற கண்டிஷன் வரும். ரொம்பவும் திக்காகக்கூடாதுங்க இந்த ரெசிபிக்கு. மீடியமாக ஓரளவுக்கு அதான் தூக்கி ஊற்றினோம்னா விழுகிற பக்குவத்தில் இருக்கணுங்க. இந்த ரெசிபி கடல் பாசி சேர்த்து செய்கிறங்காட்டி நம்மளுக்கு கடல் பாசி ஆல்ரெடி உடல் சூட்டை தணிக்கிற தன்மை கொண்டதுங்க. ரொம்பவுமே ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபிங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வந்துருச்சுங்க. இப்போ தூக்கி ஊற்றினாலும் நல்லா விழுகிற கண்டிஷனில் இருக்குது. இப்போது இந்த இதில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு ஸ்வீட் ரெசிபி ஒரு பிளேட்டில் ஊற்றிடுங்க. ஊற்றின பின்னாடி மேலே அப்படி முந்திரி பருப்பை தூவி விட்டுருங்க. உங்கள்கிட்ட ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க ஒன்றும் இல்லைங்க, ஃபேன் காலத்தில் ஆற வச்சாவே போதும். இப்போது நல்லா ஆறி வரட்டுங்க. ஒரு 3 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வீட் நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இப்போ பீஸ் போட்டுக்கலாங்க. இந்த ரெசிபியில் தேங்காய் பால், அகர் அகர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட்டு, நம்ம நாட்டு சக்கரை தான் ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபிங்க. மைதா, கோதுமை மாவு, ஆயில் எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. ரொம்ப ஹெல்த்தி ரெசிபி. குழந்தைகளை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் ரொம்ப விரும்பி கேட்டு சாப்பிடக்கூடிய டிஷ்ஷுங்க. நீங்கள் எடுத்து பார்க்கையிலே தெரியும் நல்ல கண்ணாடி மாதிரி வந்திருக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். நன்றி.